வணக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் உழுதவர் உண்டவர் வாழ்வினில் இருந்தது நடந்ததை மறக்கவும் நடப்பவை சிறக்கவும் வேண்டிய இவ்வழக்கமும் விமர்சையாய் நடந்தது. காலங்கள் கடந்ததும் காரணம் மறந்தது எதற்கென்று சொல்லாமல் விடுவதன் பலன் இது. இவனுக்கு இதையெல்லாம் சொல்வது எதற்கென்று நினைத்தவர் அகந்தையால் நிகழ்காலம் தவிக்கிறது. ஆடியிலும் போகியிலும் வேண்டாததை அழித்ததும் எரித்ததும் கெட்ட கதிர்வீச்சுகளின் பாதிப்பு வராமல் தடுக்க மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடித்து பூசணி வைத்தவர்கள், தை மாதம் பருவநிலை மாற்றத்தால் வரும் நோய்களை தடுக்க 4 மூலைகளிலும் 5 மூலிகைகளை சொருகி வைக்கச் சொன்னான். அதற்கு போகி என்றும் பெயரிட்டான். ஆவாரம்பூ, பீளைப்பூ, வேப்பிலை, தும்பை அல்லது துளசி, நாயுருவி. போகி என்றால் மகிழ்ச்சியானவன் என்று பொருள். கவலைகளை அழிப்போம், காயங்களை தவிர்ப்போம், நல்லதெனில் நினைப்போம், அல்லதெனில் மறப்போம். உள்ளுக்குள் உற்று நோக்கி புதுப்பித்து மகிழ்வோம், புதியவராய் உயர்வோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.